எல்லாத்துக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரதீப் பேசுகிறேன். பீடியாட்ரிஷியன், தீப்தி கிளினிக், கோயம்புத்தூர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீசிங், ஆஸ்மா இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இன்ஹேலர்ஸ் யூஸ் பண்ணால் அது வந்து பழக்கமாயிடும், அது இதாகிடும், அதாவது அது ஹேபிட் ஆகிடும், அது இருந்தால் தான் அப்புறம் கண்ட்ரோல் ஆகிற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அது யூஸ் பண்ண தெரியாமல் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ஹேலர்ஸ் வந்து ஏன் ஆஸ்மாவுக்கு பெஸ்ட் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ஹேலர்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த இன்ஹேலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணோடனே ஒரு காற்று ஏரோசால், அதாவது நம்ம நார்மலாக பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்க, பர்ஃப்யூம் அடித்தா ஸ்ப்ரே அடிக்கலைங்க, அந்த மாதிரி ஒரு ஏரோசால் தான் அது. ஸோ அந்த ஏரோசால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது, நீங்கள் நார்மலாக இன்ஹேலர்ஸ்லலாம் பார்த்துருந்தீங்கன்னா அதனுடைய ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது மைக்ரோகிராம்ஸில் கொடுத்துருப்பாங்க. பட் நார்மலாக நம்ம டேப்லெட்ஸ் எடுக்கும்போது என்ன இருக்கும், எல்லாமே மில்லிகிராம்ஸில் இருக்கும். ஸோ மில்லிகிராமுக்கும் மைக்ரோகிராமுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ மில்லிகிராம்லேருந்து 1000 டைம்ஸ் கம்மியாக இருக்கும். அதாவது 10 to the power 1 milligram is equal to 10 to the power 3 times. அதாவது 1 milligram is equal to 1000 மைக்ரோகிராம்ஸ் வரும். ஸோ நம்ம நார்மலாக சாப்பிட்ற மாத்திரைகள் எல்லாமே வந்து மில்லிகிராம்ஸில் இருக்கும், இது வந்து மைக்ரோகிராம்ஸில் இருக்கும். ஸோ இது வந்து ஒன்று வந்து டோஸ் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ரெண்டாவது, ஏன் இந்த அளவு கம்மியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மாத்திரையாக கொடுக்கும்போது வந்து அதிகமான டோஸ் தேவைப்படுது, இது கொடுக்கும்போது ஏன் கம்மியான டோஸ் தேவைப்படுதுங்கிறது இப்போ தான் சொல்ல போகிறேன் பாருங்கள். என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு மாத்திரை எடுக்கிறீங்கன்னா, அந்த மாத்திரை வந்து உங்கள் வாயிலேருந்து வயிறுக்கு போகுது, வயிறுலேருந்து குடலுக்கு போகும், குடல்லேருந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரத்தத்தில் போகும், ரத்தத்தில் வந்து போகும்பொழுது இப்போ நமக்கு கொடுக்குற மாத்திரை வந்து நம்மளுடைய நுரையீரலுடைய அந்த டியூபுக்கு போகணும், அதுதான் நம்மளுக்கு தேவையான இடம். ஆனால் அது என்ன பண்ணும், ரத்தத்தில் இருக்கும்போது அங்கே மட்டும்தான் போகுமா? எல்லா பக்கம் போகும். மூளைக்கு போகும், இருதயத்துக்கு போகும், கல்லீரலுக்கு போகும், மண்ணீரலுக்கு போகும், கிட்னிக்கு போகும், எல்லா திசுக்களுக்கும் போகும், எல்லா பக்கமும் போகும். ஸோ அப்போ எல்லா பக்கம் போகும்போது அதுக்கு சைடு எஃபெக்ட் அதிகமாகும் இல்லைங்க. ஸோ மற்ற இடத்துல உறுப்புகளில் போகும்போது அந்த இடத்துல ஒரு எஃபெக்ட் க்ரியேட் பண்ணும். அந்த எஃபெக்ட்டுக்கு தான் நம்ம சைடு எஃபெக்ட்னு சொல்கிறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஆப்வியஸாக மாத்திரைகள், அதாவது நம்ம இன்ஹேலர்ஸை கம்பேர் பண்ணும்போது மாத்திரைகளுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இன்ஹேலர்ஸ் வந்து இந்த விஷயத்தில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வைஸில் வந்து ரெடியூஸாக இருக்கும். அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்து இன்ஹேலர்ஸ் ஆர் பெஸ்ட் அப்படின்றாங்க. ரெண்டாவது வந்து டோஸும் கம்மியாகுது. ஏன்னா நம்ம நுரையீரலுக்கு மட்டும்தான் தேவை, அந்த இடத்துக்கு மட்டும் போனால் போதும், மற்ற இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுனால அங்கே மட்டும் கொடுக்குறோம். ரெண்டாவது, இது ஒரு பழக்கமாகாது. ஏன்னா நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து பழக்கமாகாது. இன்னொன்று, ஆஸ்மாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு க்ரானிக்கான ஒரு விஷயம். அதாவது க்ரானிக்னால் ஒரு ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நார்மலாக சளி காய்ச்சல் மாதிரி கிடையாதுங்க. அது வந்து யூஷுவலாக பார்த்திங்கன்னா அது இதாகும். என்னடா குழந்தைகளுக்கு சில பேருக்கே சொல்லுவாங்க, சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஓரளவுக்கு வயசானால் பெரியவங்களானால் மறைஞ்சு போயிடும்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் யூஷுவலாக அது மாதிரி கிடையாது. உங்களுடைய ஜீன்ஸில் இருக்கும் அது. அது எப்போ வேணால் எக்ஸ்ப்ரெஸ் ஆகலாம். யூஷுவலாக அது வந்து நீங்கள் எந்த ஒரு அலர்ஜிஸ்ட் கிட்டே கேட்டிங்கனாலும் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அலர்ஜிஸ்ட் எல்லாருமே வந்து தே டோன்ட் அவுட் க்ரோ அப்படின்பாங்க. பட் என்னென்னா, குழந்த வளர வளர ஏன் அது குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரீசன்ஸ்னால். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸ். உங்களுடைய அந்த பியூபர்ட்டி அட்டைன் பண்ணும்போது செக்ஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் வரும். செக்ஸ் ஹார்மோன்ஸ் ஆர் நத்திங் பட் ஸ்டீராய்ட்ஸ் தான். ஸோ அந்த ஸ்டீராய்டு உங்கள் உடம்புலேயே உற்பத்தி ஆகும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இதாகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நீங்கள் வளர வளர உங்கள் மூச்சு குழாயும் வளர ஆரம்பிக்கும். முதல்ல ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருக்கும், சரிங்களா? இந்த சைஸில் இருக்கக்கூடிய அந்த மூச்சு குழாய் கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ பெருசாகும். ஸோ பெருசாகும் பொழுது அதனுடைய அந்த எஃபெக்டும் அதே அளவுக்கு இதாகிடும். ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்ட் தெரியாது. அதே மாதிரி நுரையீரலுடைய ஃபங்க்ஷன்ஸும் பெட்டராகிட்டே வரும். ஸோ நல்லா பெட்டராக இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும். ஸோ அதனால் வந்து ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட் ஆஃப் பீப்புளுக்கு அது வராது. பட் எப்போ அது திரும்ப வரலாம்னா, அவங்க வயசானதுக்கப்புறம் திரும்ப அது வந்து ட்ரபிள் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம இன்ஹேலர்ஸ் எவ்வளோ சேஃபாக இருக்கும் யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் வந்து குழந்தைங்க வந்து அந்த சளி இதை விட்டு வெளியே வர்றதுக்கு உண்டான இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ குழந்தைகளுக்கு பெரும்பாலும் அந்த அலர்ஜி
இருக்கும். பட் அது வந்து அந்த ஜீன்ஸ்லேயே உள்ளே இருக்கும். மற்ற விஷயங்கள்னால உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் வராமல் இருக்குது. இந்த வீசிங் சிம்டம்ஸ் வராமல் இருக்குது. அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.